இப்போ நம்ம பிபி பேபி நெஸ்ட்டில் புதுசாக கருவேப்பிலை லட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். அயன், ஃபைபர், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் உள்ள இந்த லட்டு டேஸ்ட்டோடு சேர்த்து உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. கருவேப்பிலை நம்மளோட முடி ஆரோக்கியத்துக்கும் உடல் நலத்துக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுற உணவாக இருக்குது. லட்டில் நோ ரீஃபைன் சுகர், நோ ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ், நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணி ஹோம்மேட் டேஸ்ட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வேணும்னா இப்போவே ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு லட்டில் உங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடங்குங்க. தேங்க்யூ ஸோ மச். பாய்.